ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ். பாட இருக்கின்ற பாடல் சினிமாவுக்கு எழுதுறதுக்கு முன்னாடி ரோகேஷ் அவர்கள் கானாவுக்கு எழுதின பாட்டு இது. சும்மா ஒரு லவ் பாட்டு இது. சின்ன பசங்க எப்படி லவ் பண்ணுறாங்கன்னு அது சப்ஜெக்டாக இந்த பாட்டு எனக்கு எழுதி கொடுத்தாரு ஆல்பத்துக்கு. இந்த பாடல் தான் இப்போ நான் பாடுறேன். காதல் பண்ணேன்டா நானோ காதல் பண்ணேன்டா, அந்த கார்பரேட் ஸ்கூல்ல நான் படிச்சு வந்தேன்டா, ஒரு கான்வென்ட் பொண்ணை நான் உசார் பண்ணேன்டா, நான் சத்துணவு முட்டை அவ கட்டம் போட்ட சட்டை, நான் சத்துணவு முட்டை அவ மக்கி போன கட்டை, நவ சொன்ன ஃபிகரு கிட்ட நான் ஸ்கூலுக்கு போறத விட்டேன். காதல் பண்ணேன்டா நானோ காதல் பண்ணேன்டா, காதல் பண்ணேன்டா நானோ காதல் பண்ணேன்டா, அந்த கார்பரேட் ஸ்கூல்ல நான் படிச்சு வந்தேன்டா, ஒரு கான்வென்ட் பொண்ணை நான் உசார் பண்ணேன்டா, நான் சத்துணவு முட்டை அவ கட்டம் போட்ட சட்டை, அவ சொன்ன ஃபிகரு கிட்ட நான் ஸ்கூலுக்கு போறத விட்டேன். காதல் பண்ணேன்டா நானோ காதல் பண்ணேன்டா. அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போது காதலிச்சேன்டா, 6ஆம் கிளாஸ் எச்சல கிட்ட லவ் சொன்னேன்டா, தேனு மிட்டாய் பருப்பு எல்லாம் வாங்கி தந்தேன்டா, அதை வாங்கி துண்ணுட்டு போயிட்டா தம்பின்னு சொல்லிட்டு 4ஆம் கிளாஸ் நர்மதாவை லவ் பண்ணேன்டா, அந்த மாங்கப்பத்தை மூஞ்ச பார்த்து மயங்கி விட்டேன்டா, பால் ஐஸு குல்பி ஐஸு வாங்கி தந்தேன்டா, அதை வாங்கி துண்ணுட்டு போயிட்டா அண்ணான்னு சொல்லிட்டு, பெரிய பொண்ணை லவ் பண்ணா தம்பின்னு தான் சொல்லுது, அட சின்ன பொண்ணை லவ் பண்ணா என்ன அண்ணான்னு தான் சொல்லுது, என் கூட படிக்க ஃபிகரை லவ் பண்ணா என் ஃப்ரெண்டு ரோகேஷை தான் லவ் பண்றேன்னு சொன்னா, என் கூட படிக்க ஃபிகரை லவ் பண்ண என் ரோகேஷை தான் லவ் பண்றேன்னு சொன்னா. காதல் பண்ணியேண்டா நானோ காதல் பண்ணியேண்டா. நல்லா படிக்க ஆசைப்பட்டு டியூஷன் போனேன்டா, அங்க கழுவாத கடாய் மூஞ்ச உசார் பண்ணேன்டா, அத கூட சுத்தி டியூஷன் பீஸ செலவு பண்ணுனேன், தப்பு கணக்கு போட்டுட்டேன் அது ரொம்ப நல்ல பொண்ணுன்னு. அந்த பொண்ணுக்கு 14 வயசு ஆகுது, அண்ணன் 34 வயசு போல அட்வைஸ் பண்ணுது, ஆஃப் லைட்டு பிரியாணிய ஒண்டிய துண்ணுது, அது 10 மாட்டுதான் இன்னொரு கோட்டரி கேக்குது, எனக்கு வந்த வெறியில அவளை விட்டா ஒண்ணு சவுல, அது அழுதுன்னு போய் சொல்லிடுச்சு அவளோட வீட்டுல, என்ன அடிக்க வந்தா ஃபிகரை பேத்த டாடி, நான் அவனை பார்த்து ஓடிட்டண்டா ஓடி, ஜாலி பண்ண வயசுல குடும்ப கஷ்டம் தெரியல, இடுப்பு நோவ உழைச்சாலும் காசுக்கு கூட வழி இல்ல, ஜாலி பண்ண வயசுல குடும்ப கஷ்டம் தெரியல, இடுப்பு நோவ உழைச்சாலும் காசுக்கு கூட வழி இல்ல, படிக்கும் புக்கை எடுக்கி போட்டேன் அப்போ, அதை நினைச்சுதானோ கவலைப்படுறேன் இப்போ, டேய் படிக்கும் புக்கை எடுக்கி போட்டேன் அப்போ, அதை நினைச்சுதானோ கவலைப்படுறேன் இப்போ. காதல் பண்ணேன்டா நானோ காதல் பண்ணேன்டா, அந்த கார்பரேட் ஸ்கூல்ல எல்லாம் படிச்சு வந்தேன்டா, ஒரு கான்வென்ட் பொண்ணை நான் லவ் பண்ணேன்டா, நான் சத்துணவு முட்டை அவ கட்டம் போட்ட சட்டை, நான் சத்துணவு முட்டை அவ மக்கி போன கட்டை, அவ சொன்ன ஃபிகரு கிட்ட நான் ஸ்கூலுக்கு போறத விட்டேன். பாடல் பார்த்து பார்த்தீங்கன்னா நான் சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி எழுதின பாட்டு இது. அந்த பாட்டு உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒருத்தர் பாடலான்னு இருக்கேன். அது யாரும் இல்லை, நம்ம செல்லக்குட்டி தான். அவர் யாருன்னு போயிட்டுனா கானா பாலச்சந்திரன் அவங்க பையன். இப்போது அப்பா மாரி பையனும் நல்லா சிங்கராட வராரு. அவர் பாட நீங்கள் கேளுங்க. பாடு பாடு. எம்மா மீந்த கறியை பரட்டை குஜை தவால தவால அடி புச்ச தவால, என்ன பார்த்து சோமியா நீ சிறுடி சிறுபி, காதலிச்சா வாங்கி தர போட்டி கணிப்பி, என்ன நம்பி நீயும் வந்தா நல்லா பார்த்துப்ப, கைட்டு விட நேரம் நினைச்ச தொண்டி அறுத்துப்ப, குட்டி பொண்ண சோமியா அம்மா
இப்போ பாட இருக்கின்ற கானா பாடகர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கானா பாடகர் இவரும் கானா உலகம் பழனி அவர்களின் இளைய மகன் தரணி அவர்கள் இப்போ உங்களுக்காக ஒரு பாட்டு கானா பாட்டு. இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா முதல்ல கேஷெட் பண்ணும்போது பாடின பாட்டு. அதுக்காக இந்த பாட்டு நான் பாடுறேன். தள்ளாத வயதினிலே தடைபோனி போற தாத்தா எங்காயாவ கை பிடித்து பட்டணந்த பொரியா தாத்தா பட்டணந்த பொரியா 50 காசு தார தாத்தா எனக்கு பட்டண பொடி வாங்கிட்டு வா உமட்டு விரிச்சு தாத்தா எனக்கு சிட்டிக்க பொடி தாத்தா நண்பன் ரோகேஸுக்கு சிட்டிக்க பொடி தாத்தா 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 கொஞ்சம் பொடி கொடு எங்க பேரா ஏன் தடியடு தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு எங்க பேரா ஏன் தடியடு தாத்தா தடியும் எடுக்கையில பொடிய பறந்துடுச்சு தாத்தோய் தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு எங்க பேரா என் தடியடு அந்த கால பெரியவங்க போட்டு பார்த்த பொடியடா இந்த காலம் மாறி போச்சு சின்ன பயல படியடா அந்த கால பெரியவங்க போட்டு பார்த்த பொடியடா இந்த காலம் மாறி போச்சு சின்ன பயல படியடா உட்கார்ந்த கதையை கேளு நாங்க போற வெடியடா உட்கார்ந்த கதையை கேளு நாங்க போற வெடியடா தந்தை பழனி கொடுத்த பொடிய ரொம்ப மூக்கு வெறிய நெடியடா அது மண்ட வெறிய நெடியடா தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு எங்க பேரா ஏன் தடியடே சிந்தனையும் சிதற வைக்கோ சில்லோ நாட்டு பொடியடா இந்த முஸ்லிம் சேர்ந்தெடுத்த நம்ம நாட்டு கொடியடா சிந்தனையும் சிதற வைக்கோ சில்லோ நாட்டு பொடியடா இந்த முஸ்லிம் சேர்ந்தெடுத்த நம்ம நாட்டு கொடியடா அப்பனும் சொப்பனும் கூட போட்டு பார்த்த பொடியடா அப்பனும் சொப்பனும் கூட போட்டு பார்த்த பொடியடா நமது நாட்டு அண்ணாதோர போட்டறிந்த பொடியடா அது மண்ட வெறிய நெடியடா போட்டா தெரியாதடா தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு எங்க பேரா என் தடியடு அதோ பாரு தாத்தா பேத்தி அழகான மயிலுத்தான் ரோக்க சுடைய பாட்டை கேட்டு நிக்கிறாள் குயிலுத்தான் அதோ பாரு தாத்தா பேத்தி அழகான மயிலுத்தான் பாலச்சந்திர தரணி பாட்டை கேட்க நிக்கிறாளே குயிலுத்தான் கெலி கிண்டல் பண்ணிடாத போயிடுவே ஜெயிலுத்தான் ஜெயிலுக்குள்ள போன உடனே எடுக்கவே நம் பயிலுத்தான் கூட்ட குந்தவே நம்ம பயிலுத்தா கொஞ்சம் பொடி கொடு எங்க பேரா என் தடியடு தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு எங்க பேரா என் தடியடு தாத்தா தடியும் எடுக்கையில பொடியை பறந்துடுச்சு தாத்தோய் தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு எங்க பேரா என் தடியடு சிரிச்சு பாக்குதுங்க சிந்தரி பேட்ட பொண்ணு முறைச்சி பாக்குதுங்க மூளை கொத்த
அட என்ன நீயும் லவ் பண்ணி காசையெல்லாம் காலி பண்ணி ஏனோ என்ன மறந்து நீ ஓடிட்ட புது பல்சர் பைக்க பார்த்து நீயும் ஏறிட்ட ஏனோ என்ன மறந்து நீ ஓடிட்ட புது பல்சர் பைக்க பார்த்து நீயும் ஏறிட்ட சிரிச்சு பாக்குதுங்க சிந்தரி பேட்ட பொண்ணு முறைச்சி பாக்குதுங்க மூளை கொத்தரும் பொண்ணு ரசிச்சு பாக்குதுங்க ராயபுரம் பொண்ணு கண்ணு அடிக்குதுங்க காசிமேட்டு பொண்ணு அழுக்கு நைட்டிய போட்டு நீ சுத்தின வந்த சரவண ஸ்டோரில் உனக்கு வாங்கி தந்த கவரிங் நகைய போட்டு என்ன பார்க்க வந்த லலிதா ஜுவல்லரியில செயின் கம்பள மோந்தரத்தை வாங்கி தந்த இப்படி காதலிச்ச என்ன நீ மறந்துட்டடி ஜோதால மூஞ்சி கூட பைக்கில் ஏறிட்டடி சம்பாரிச்ச காசை நானும் வீட்டில் கொடுக்கலடி உனக்கு செலவு பண்ண உண்மையா லவ் பண்ண எம்மா பொழுத குடிச்சு பொழுத மூட்டம் உனக்கு எப்போ பிரியாணி மட்டன் சாப்ஸ் தொட்டுக்கதான் வேணுமா எம்மா டிசைன் டிசைனா பொய்ய சொல்லி பல விதமாக ஆக்கி விட்ட உன்னை போல பொண்ணை பார்க்க மாட்டோமா 5 வருஷமா காதலிச்ச பாசமா எல்லாமே வேஷமா உன்னை காதலிச்சு வாழ்க்கையில நானே இப்போ போயிட்டண்டி நாசமா சிரிச்சு பாக்குதுங்க சிந்தரி பேட்ட பொண்ணு முறைச்சி பாக்குதுங்க மூளை கொத்தரம் பொண்ணு ரசிச்சு பாக்குதுங்க ராயபுரம் பொண்ணு கண்ணு அடிக்குதுங்க காசிமேட்டு பொண்ணு நான் இத்தனை பொண்ணை மறந்து உன் பின்னாடி நான் அலைஞ்சு அட அங்க இங்க தெரிஞ்சு உனக்கு வாங்கிட்டு வந்த பிரிஞ்சு என்ன நீயும் லவ் பண்ணி அசையெல்லாம் காலி பண்ணி ஏனோ என்ன மறந்து நீ ஓடிட்ட புது பல்சர் பைக்கு பார்த்து நீ ஏறிட்ட ஏனோ என்ன மறந்து நீ ஓடிட்ட புது பல்சர் பைக்க பார்த்து நீ ஏறிட்ட டைட்டு ஜீனு டச்சு போனு அட இந்த கால வயசு புள்ளிங்க மஜா சீனு அட இந்த கால வயசு புள்ளிங்க சோக்கு சீனு ஏ சீனு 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 மஜா சீனு எங்க பாடலாம் சீர் ரோகேஸ் கூட மஜா சீனு டைட்டு ஜீனு டச்சு போனு அட இந்த கால வயசு புள்ளிங்க மஜா சீனு அட இந்த கால வயசு புள்ளிங்க மஜா சீனு ஏ சீனு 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 மஜா சீனு அட இந்த கால வயசு புள்ளிங்க மஜா சீனு ஜெட்டி தெரிய பேண்ட கீழே இறக்கி விட்டு இதுக்கு ரோட்டுல நீ நடந்து போலாம் அவுத்து போட்டு டைட்டு ஜீனு டச்சு போனு அட இந்த கால வயசு புள்ளிங்க மஜா சீனு அட இந்த கால வயசு புள்ளிங்க மஜா சீனு நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் தலைமுடிய நாசம் பண்ணிக்கிறேன் நல்லா இருக்கும் தலைமுடிய நாசம் பண்ணிக்கிறேன் அவன் கண்ட கிரீம போட்டு மூஞ்ச கத்துக்கிறான் அவன் கண்ட கிரீம போட்டு மூஞ்ச கத்துக்கிறான் கலர் ஃபெம்ம தலையில போட்டு கெத்து காட்ட கெமிக்கல் அதிகமான சின்ன வயசுல உயிந்துட சொட்ட கலர் ஃபெம்ம தலையில போட்டு கெத்து காட்ட கெமிக்கல் அதிகமான சின்ன வயசுல உயிந்துட சொட்ட டைட்டு ஜீனு டச்சு போனு இந்த கால வயசு புள்ளிங்க மஜா சீனு எங்க கோலாக் வாசிங்க தரணி கூட மஜா சீனு எங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் வின்சல் கூட மஜா சீனு எங்க ட்ரம்மர் வாசிங்க கார்த்திக் கூட மஜா சீனு பாட இருக்கின்ற பாடல் இது வந்து பார்த்தீங்கன்னா இவர் சினிமாவுக்கு முன்னாடி எழுதின பாட்டு. இது ரசிகர் விருப்பத்திற்கிணங்க தான் இந்த பாட்டு. பாட்டில் பிழை இருந்தால் மன்னிக்கவும். டம் டம் பெரிய டம் கிசாவா இருக்கும் வலிச்சா
ஜோவாக இருக்கும் மச்சான் சிமிலி போட்டு வலிச்சா உள்ள பைப்பை போட்டு வலிச்சா டம்மு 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 பெரிய டம்மு கிசவா இருக்கும் வலிச்சா ஜோவாக இருக்கும் மச்சான் சிமிலி போட்டு வலிச்சா உள்ள பைப்பை போட்டு வலிச்சா டம் டம் பெரிய டம் கிசவா இருக்கும் அடிச்சா மஜவாக இருக்கும் மச்சான் பேப்ஸ போட்டு வலிச்சா டோக்குள்ள போட்டு வலிச்சா டம்முன்னு சொன்னாலே சிவனோட சொத்து அந்த பொருளை வாங்கி அடிக்கும் புள்ளிங்க எல்லாம் கெத்து டம்முன்னு சொன்னாலே சிவனோட சொத்து அந்த பொருளை வாங்கி அடிக்கும் புள்ளிங்க எல்லாம் கெத்து சிவன் பொருளை அடிச்சதால பாம்பலிக்கு பேரு சிவன் பொருளை வலிச்சதால பாம்பலிக்கு பேரு அவர் இறந்த பின்னும் பேசுதுங்க பாமர்லி அவரை பத்தி ஒரு டம் டம் பெரிய டம் கிசவா இருக்கும் அடிச்சா மஜவாக இருக்கும் மச்சான் சிமிலில போட்டு வலிச்சா கேப்சூல்ல போட்டு வலிச்சா ஓ சீப்பி சிமிலி பைப்பு எதவோ நயத்தா எங்க ஊரு புள்ளிங்க அடிக்க மாச்சான் வாட்டர் கேன்ல ஜித்தா ஓ சீப்பி சிமிலி பைப்பு ஓ சீப்பி சிமிலி பைப்பு எதவோ நயத்தா எங்க ஊரு புள்ளிங்க அடிக்க மாச்சான் வாட்டர் கேன்ல ஜித்தா சிவன் பொருள அடிச்சதாலே சோவா சிரிப்பாங்க கிசாவாக ஆனா சோவா சிரிப்பாங்க கிசாவாக ஆனா அவங்க ஹேர் ஸ்டைல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் இருக்கும் மச்சா சீனா அவங்க ஹேர் ஸ்டைல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் இருக்கும் மச்சா சீனா டம்மு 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 பெரிய டம்மு கிச கிசா கிச கிசா மஜாவாக இருக்கும் மச்சா மஜா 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 டம்மு டம்மு பெரிய டம்மு கிசவா இருக்கும் மல்லிச்சா மஜாவாக இருக்கும் மச்சா சிமிலி போட்டு வலிச்சா உள்ள பைப்ப போட்டு வலிச்சா பல்லவனின் ஓட்டம் பருவ பெண்கள் கோட்டம் கண்டக்டர் இடையினிலே ஓ கண்டக்டர் இடையினிலே பல்லவனின் ஓட்டம் பருவ பெண்கள் கூட்டம் கண்டக்டர் இடையினிலே ஓ கண்டக்டர் இடையினிலே பல்லவனின் ஓட்டம் பருவ பெண்கள் கூட்டம் கண்டக்டர் இடையினிலே ஓ கண்டக்டர் இடையினிலே ஓடி வரும் பஸ்ஸை கண்டேன் நானும் படியில் ஏறி நின்றேன் என் எதிரில் பெண்ணை கண்டேன் நான் பந்தமாக நின்றேன் என் எதிரில் பெண்ணை கண்டேன் நான் பந்தமாக நின்றேன் பஸ்ஸும் அங்கே நின்றதே பஸ்ஸும் அங்கே நின்றதே போலீசாரும் வந்தனர் என்னை உதைத்தனரே ஓ புள்ளி வதைத்தனரே பல்லவனின் ஓட்டம் பருவ பெண்கள் கோட்டம் கண்டக்டர் இடையினிலே கண்டக்டர் இடையினிலே
சீட்டு அங்க காலி இல்ல. நண்பனிடம் கேட்டு பார்த்தேன் அவனும் இல்லை என்று சொன்னான். நண்பரிடம் கேட்டு பார்த்தேன் அவனும் இல்லை என்று சொன்னான். கண்டக்டரை கேட்டேன் அவரும் இல்லை என்றார். கண்டக்டரை கேட்டேன் அவரும் இல்லை என்றார். ஃபிகரிடம் இடித்து நின்றேன். ஓ ஃபிகரிடம் இடித்து நின்றேன். வாழ்வனின் ஓட்டம் பருவ பெண்கள் கோட்டம் கண்டக்டர் இடையினிலே. ஓ கண்டக்டர் இடையினிலே. நானும் அவளை முறைத்து பார்த்தேன், என்னை அவள் முறைத்து பார்த்தாள். கண்ணம் வலிக்கும் என்று சொன்னார், நானும் முன்னால் ஓடி நின்றேன். கண்ணம் வலிக்கும் என்று சொன்னால் நானும் முன்னால் ஓடி நின்றேன். பஸ்ஸும் அங்கே நின்றது, செக்கிங்கையும் வந்தன. பஸ்ஸும் அங்கே நின்றது, செக்கிங்கையும் வந்தன. டிக்கெட்டை எடு என்றார். நானோ இல்லை என்றே. டிக்கெட்டை எடு என்றார். ஓ நானோ இல்லை என்றே. பல்லவனின் ஓட்டம் பருவ பெண்கள் கோட்டம் கண்டக்டர் இடையினிலே. கண்டக்டர் இடையினிலே. பல்லவனின் ஓட்டம் பருவ பெண்கள் கோட்டம் கண்டக்டர் இடையினிலே. ஓ கண்டக்டர் இடையினிலே. ஒரு பாடல் இருக்கின்ற பாடல் சினிமாவுக்கு எழுதுறதுக்கு முன்னாடி தங்காமரி ரோகேஷ் அவர்கள் எழுதிய பாடல் இது. அவர் முழுக்க முழுக்க அவர் எழுதின பாட்டு இது. ரசிகர் விருப்பத்திற்குனுங்க தான் இதை சொல்கிறேன் நான். அவர் எழுதிய பாடல் வினித் அவர்கள் பாட இருக்கின்றார்கள். காதலிச்சேண்டா கல்லைவாணியே தினம கேக்குறா மட்டன் பிரியாணியே வாங்கி தொண்டி என்ன நீயும் மறந்து போனியே அவ கரமோதி வச்சிருவே சின்னானியே டீ கடிக்கு நடந்து போற சம்பா தூக்கினி நான் அவளுக்காக நின்று இருப்பேன் பேப்பர் படிச்சு நீ காலேஜுக்கு நடந்து வருவ வேக மாட்டினி நான் சைட் அடிக்க நின்று இருப்பேன் ஜீனா போட்டினி அங்க ஸ்டைல காட்டினி இங்க போன மாட்டினி ரெண்டு பேரு கண்டிக்காம போறாளே கானா வினித்து பாட்டை கேட்டினி பார்த்து நடந்துக்கோ பார்த்து புரிஞ்சுக்கோ காதல் பண்ணனா உன் பேண்ட் அமுந்துக்கோ நோல போல அருந்த விடோ இப்படி காதலி காதலிச்சேண்டா கல்லைவாணியே என்னமோ கேக்குற மட்டன் பிரியாணியே வாங்கி தொட்டு என்ன நீ மறந்து போனியே கரமோதி வச்சிருவேன் சின்னானியே ஏய் ரெட்ட ஜடி இல்ல பொட்டு மொழியில ஓட்ட கொடை இல்ல ஃபிகர் ஃபேஷன் நீல காதலிச்சேண்டா கல்லைவாணியே என்னமோ கேக்குற மட்டன் பிரியாணியே காலை காட்சி கூட்டு போன மாயா காலுக்கு வயசு கேட்டு சொல்ல போனா இன்ட்ரோலுக்கு காலை காட்சி கூட்டு போன மாயா ஜாலுக்கு வயசு கேட்டு சொல்ல போனா இன்ட்ரோலுக்கு வேற ஒருத்தன் ஐச கொடுத்தான் அந்த கேப்ல அது கூடவே ஏறிக்கிச்சு மெனக பைக்கில நான் பார்த்த ரோட்டுல உன்னை போட்ட லெஃப்ட்ல நான் பார்த்த ரோட்டுல அவனை போட்ட லெஃப்ட்ல அவன் மூஞ்ச கீச்சு படுக்க வச்சேன் ஸ்டான்லி பேட்டுல காதலிச்சேண்டா கல்லைவாணியே என்னமோ கேக்குற மட்டன் பிரியாணியே வாங்கி தொட்டு என்ன நீ மறந்து போனியே கரமோதி வச்சிருவேன் சின்னானியே செடி இல்ல பொட்டு மொழியில ஓட்ட கொடை இல்ல ஃபிகர் ஃபேஷன் நீல டீ கடைக்கு நடந்து வருவ சொம்ப தூக்கின்னு நான் அவளுக்காக
நடந்து வருவ சொப்ப தூக்கிட்டு நான் அவளுக்காக நின்னு இருப்பேன் பேப்பர் படிச்சுன்னு காலேஜுக்கு நடந்து வருவ பேக்க மாட்டின்னு நான் சைட் அடிக்க நின்னு இருப்பேன் ஓசில ஜீனா போட்டின்னு ஸ்டைல காட்டின்னு இங்க போனை மாட்டின்னு ஸ்டைல காட்டின்னு இங்க போனை காட்டின்னு என்ன கண்டுக்காம போறாளே வினித்து பாட்டை கேட்டுன்னு காதலிச்சேண்டா கல்லை வாணிய என்னம்மா கேக்குற மட்டன் பிரியாணிய வாங்கி தூண்டி என்ன நீ மறந்து போனிய அவ கரும்போது வச்சிருவேன் சின்னானிய கடியில கொட்டை வலியில ஓட்ட கொடையில இகரு பேசுன நீல எட்ட கடையில கொட்டை வலியில ஓட்ட கொடையில இகரு பேசுன நீல அழகில யோகாசனோ புது வீட்டுக்கு போன பால் காசனோ என் ஃபிகர் கிட்ட நாம் பேசணும் ஏப்ரல் ஒலி வந்த கலர் பூசணும் நான் செய்ய போற யோகாசனோ லலலலலா லலலலலா मेरी ना बिची ला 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 गुप्ता मच्छी ला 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 पोनदो आइस के टिटा ला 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 ऐसे तुट्टे ला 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 जूसे कुस्टे ला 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 सोलते आधे पातुडो विसियल नेरते विनाकीडो नांग गाना पड़ी सेतका सेयला அந்த ஐச போல கரைய விட்டா கலகில ஒரே வீட்டுக்கு போன பால் காசனா என் ஃபிகர் கிட்ட நான் பேசணும் சொல்றா மச்சான் ஒண்ணே வந்தா கலர் பூசனா சர்ச்சி உள்ள லலலா கூட்டம் இல்ல லலலா சர்ச்சி உள்ள லலலா கூட்டம் இல்ல லலலா கார்த்திகா பேடு வாசிப்பா ஜெனிபர் அவனை நேசிப்பா பிரேயர் இல்ல லலலா கவனம் இல்ல லலலா வாசிக்க விட மாட்டுறா நேசிக்க வினித்த பாக்குறா பிரேயர் மீட்டிங்ல நாங்க சாட்டிங்கல அவன் அப்பங்கார கட்டிங்கல கலகில காலே இல்ல யோகாசனா ஒரே வீட்டுக்கு போன பால் காசனா என் ஃபிகர் கிட்ட நான் பேசணும் ஏப்ரல் ஒண்ணே வந்தா கலர் பூசணும் லலலலலா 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 பித்தல மாத்தி லேடி என் பொண்டாட்டியோ கேடி என்ன அன்பா கொஞ்சி ஆயிடுச்சு வருஷம் 5 கூலி வேலை செஞ்சு ஊத்துவேன் நானோ கஞ்சி நான் சோறு தாங்க போட சொன்ன டாப்பால் போட்டுன்னு போலண்டா என்ன. நண்பர்களே, இந்த பாடலை எழுதியவர் நம்ம டங்காமாரி ரோகேஷ் தான். சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி எழுதின பாட்டு இது. அவருக்காக தான் இந்த பாட்டை நான் இங்கே பாடுறேன். பித்தல மாத்தி லேடியா பொண்டாட்டியோ கேடி, பித்தல மாத்தி லேடியா பொண்டாட்டியோ கேடி, என்ன அன்பா கொஞ்சி ஆயிடுச்சு வருஷம் 5 கூலி வேலை செஞ்சு ஊத்துவேன் நானோ கஞ்சி நான் சோறு தாங்க போட சொன்ன டாப்பால் போட்டு போல்தான் என்ன. 6 மணிக்கு ஏந்தனு அம்மா வீட்டுல பூந்தனு டீய வாங்கி ஒட்டு ஆத்தா குடிக்கிறா. ஊட்ட கூட பெருக்கல கொஞ்சம் கூட பொறுப்பில்ல இன்னொன்னு கேட்ட மண்ணக்கட்டில அடிக்கிறா. யோசிக்கல அவள கல்யாணம் பண்ணனா இப்ப தாங்க தெரியுது பொண்டாட்டி தொல்லண்டா. லவ் பண்ணும் போது சிரிச்சா வெக்கத்துல இப்போ என்ன சேர்க்க மாட்டுற பக்கத்துல. நடு வீட்டுல உக்காஞ்சிக்கின்னு சோற கேட்டுன்னு அவ சோறு போட்டமா உக்காந்துக்கிறா நாடக பார்த்துன்னு. நடு வீட்டுல உக்காஞ்சிக்கின்னு சோற கேட்டுன்னு உக்காந்துக்கிறா நாடக பார்த்துன்னு.
பித்தல மாட்டிலேடியா பொண்டாட்டியோ கேடி. கஷ்டப்பட்டு உழைக்கிற சம்பாதிச்சு கொடுக்கிற என்ன துண்ண சொல்ற ஹோட்டல்ல அவங்க அம்மா வந்தா போதுங்க அப்பா வந்தா போதுங்க கரிமீன் செய்யறாங்க ஹோட்டலு. புது துணிய கேட்ட நல்ல நாள்ல வாங்கி குத்த அவளுக்கு சரவண ஸ்டோரில் காதிலத்த போட கேட்டா மாட்டுல பாவரோ கேசத்தா மாட்டி விட்டா தண்டில் சீட்டுல. இவ்வளவு நாளா விதவிதமா குத்துன்னு வந்தா எனக்கு தொந்தர அவ கோவப்பட்டு பார்க்கலங்க கானா பால செல்தர. விதவிதமா குத்துன்னு வந்தா எனக்கு தொந்தர அவ கோவப்பட்டு பார்க்கலங்க பால செல்தர. பித்தல மாத்திலேடியா பொண்டாட்டியோ கேடி. பித்தல மாத்திலேடியா பொண்டாட்டியோ கேடி. என்ன அன்பா கொஞ்சி ஆயிடுச்சு வருஷம் 5 கூலி வேலை செஞ்சு ஊத்து நானோ கஞ்சி. நான் சோறு தாங்க போட சொன்னேன் தாப்பால் போட்டு பொல்லா என்ன. போதலாமா நான் போதனா சரியா ப்ரோ சார் மஜா அகப்பட்டாதா ஜன்னல் சமூகத்தின் சாளரம் மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.